உருகும் துவாவை கேட்டு கண்ணீர் பெறுமே கல்வினில் பக்தி ஆகிய நூறே எழும்பும் எப்போதுமே காவலன் நினைவு எழுந்து கவலையும் தீருமே காவலன் நினைவு எழுந்து கவலையும் தீருமே எல்லா கவலையும் தீருமே லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் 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 அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன்னியமத லக வல் முல்க லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் துல்ஹஜ் மாதம் 8ஆம் பிறையில் மக்காவில் இருந்த துல்லியமான இஹ்ராம் என்னும் வெண்ணாடை அணிந்த மினாவில் இருக்கும் மஸ்ஜித் கைதில் கூடாரம் அடித்து மேன்மை வாய்ந்த 5 வேளை தொழுகையை முடித்து மேதினி போற்றும் தௌஹீத் நெறியை மேலாய் மதிப்பார்கள் மேதினி போற்றும் தௌஹீத் நெறியை மேலாய் மதிப்பார்கள் ஹாஜிகள் மேலாய் மதிப்பார்கள் லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் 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 அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன்னியமத லக வல் முல்க லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அடுத்த நாளில் அரஃபாத் அடைந்து ஜபலுர் ரஹ்மத்திலே அரும்பகல் கழித்து கண்ணீர் வடித்து துவாவும் ஓதிய அன்று இரவு முஸ்தலிபாவில் அனைவரும் தங்குவார் அருளாம் மகரிவும் இஷாவும் தொழுது திக்கிரும் முழங்குவார் அமைதியான சுபுஹ் தொழுதலும் ஆயத்தமாகிடுவார் அமைதியான சுபுஹ் தொழுதலும் ஆயத்தமாகிடுவார் எல்லோரும் ஆயத்தமாகிடுவார் லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் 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 அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன்னியமத லக வல் முல்க லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அடுத்து கல்லை பொறுக்குவார்கள் ஷைத்தானை விரட்ட அழகுறும் மினா சென்று அங்கே கூடுவார் யாவரும் எடுத்த கல்லை வீசி எறிவார் ஷைத்தான் மீதிலே இங்கித ஆதிகள் குர்பானி கொடுத்து தலைமுடி நீக்கிடுவார் எஹராம் என்னும் வெண்ணிராடையை களைந்திடுவார்களே எஹராம் என்னும் வெண்ணிராடையை களைந்திடுவார்களே அங்கே களைந்திடுவார்களே லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் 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 அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன்னியமத லக வல் முல்க லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் மாலை மக்கா வந்து தவாப் செய்த பின்னே அழகிய சபா மர்வா என்னும் மலைக்கு இடையினிலே ஆர்வமுடனே 7 முறைகள் தொங்கோட்டம் ஓடிய மீண்டும் புனித மினாவுக்கு வந்து 2 தினம் தங்கிய மறுபடியும் கல்லை எடுத்து
எறிவான் சைத்தானை நோக்கிய மறுபடியும் கல்லை எடுத்து எறிவான் சைத்தானை நோக்கிய கெட்ட சைத்தானை நோக்கிய லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் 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 அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன்னியமத் லக வல் முல்க லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அற்புதமான ஹஜ்ஜை முடித்த ஹாஜிகள் எல்லோரும் அன்று பிறந்த குழந்தையை போல பாவம் நீங்கிடுவார். நற்பயன் தந்திடும் காபா வந்து தவாப்பு செய்திடுவார். நாயன் அல்லாவின் கடமை முடித்த நன்மையை ஏகிடுவார். நிறைவு செய்த ரகுமானுக்கே நன்றிகள் கூறிடுவார். நிறைவு செய்த ரகுமானுக்கே நன்றிகள் கூறிடுவார். மகிழ்ந்து நன்றிகள் கூறிடுவார். லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் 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 அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன்னியமத் லக வல் முல்க லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக். இறுதி கடமையை பூர்த்தி செய்த ஹாஜிகள் எல்லோரும் இதயம் தன்னில் தூய்மையான ஆர்வம் கொண்டவராய் மறைநபி முஹம்மது ரசூலுல்லாஹ்வின் மதீனா நகர் சென்று மனிதருள் மாணிக்க மன்னல் நபியை தியானம் செய்திடுவார். மனம் கனிந்து கண்ணீர் வடித்து சலாம் கூறிடுவார். மனம் கனிந்து கண்ணீர் வடித்து சலாம் கூறிடுவார். இதய சலவாத் ஓதிடுவார். யா நபி சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். கடலிலே தனிமையில் போனாலும் கண்மணியும் நினைவில் கலை பாருவே. அலைகளில் தத்தளித்தாலும் அவள் நினைவில் முக்குளிப்பேன். அடியே அமுதே வருந்தாதே. நட்ட நடுக்கடல் மீது நான் பாடும் பாட்டு சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காப்பு. நித்தம் உன்னை காணாது சித்திரையும் தோணாது. சித்திரமே முத்து பிரபமே எட்டி எட்டி போனாலும் கெட்டும் மனம் போகாது. அற்புதமே அண்ண கிளியே பிரிந்தது உயிரல்ல உடல்தான் விட்டு விலகால் உயிர் காதலே. கரை
கட்டும் மரம் மீது காளை தவித்தானே அடியே அமுதே வருந்தாதே. வந்தவர்கள் போவார்கள் போகாது காதல் வங்கக் கடல் மீதானை தேயாது காதல் சுற்றி வரும் புயல் என்ன கொட்டுகின்ற இடி என்ன அன்பு விளக்கென்றும் எரியும் தெய்வத்திற்கு திரை என்ன காதலுக்கு மறைவென்ன உங்களுக்கு என்று புரியும். ஆற்றிலே கரையில் நின்று அக்கரைக்கு தூதுவிடக் கூடலாம் எண்ணத்தை சொல்ல நடுஆழில் அன்ன பறவையை நான் எங்கு தேடுவேன் அடியே அமுதே வருந்தாதே. விட்டு இனி போகாது விடி வெள்ளி தூரம் கட்டும் மரம் கடலாடி கரையேறும் நேரம் முத்தடுக்கும் நேரம் உண்டு முத்தடுக்கும் நேரம் உண்டு சித்திரமே செப்பு உடமே எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது அற்புதமே அன்ன கிளியே நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காத்து நித்தம் உன்னை காணாது நித்திரையும் தோணாது சித்திரமே முத்து ரதமே. அதிகாலை நேரம் சுபுகுக்கு பின்னே அதிகாலை நேரம் சுபுகுக்கு பின்னே அண்ணல் நபி வரும்போது இன்னல் செய்தால் ஒரு மாது அதிகாலை நேரம் சுபுகுக்கு பின்னே அண்ணல் நபி வரும்போது இன்னல் செய்தால் ஒரு மாது
தினமும் காத்திருப்பாளே அவள் மாடியின் மேலே தினமும் காத்திருப்பாளே அவள் மாடியின் மேலே குணநபிநாதர் வருகின்ற போது குணநபிநாதர் வருகின்ற போது குப்பையை கொட்டிடுவான ஓமான் ரசூல் தலை மேலே என்ன கொடுமை என்ன கொடுமை ஏந்தல் நபி பொறுத்தாரே சாந்த நபி சகித்தாரே கோபமே கொண்டாரா கடுமொழி சொன்னாரா அமைதியாக குப்பையை நீக்கி அமைதியாக குப்பையை நீக்கி அருமை நபி நடந்தாரே அயரில்லாமல் நடந்தாரே எல்லை இல்லா பொறுமை கடலாம் எல்லை இல்லா பொறுமை கடலாம் ஏகன் தூதரின் பெருமை இப்புவி போற்றிடும் அருமை நாள் குப்பை விழவில்லை பெருமான் நபி வியந்தாரே அருகில் உள்ளோரை அண்ணலும் கேட்டான் அருகில் உள்ளோரை அண்ணலும் கேட்டான் அவளுக்கு நோய் என்றார்கள் அந்த கிழவிக்கு நோய் என்றார்கள் அன்னவள் வீட்டில் அண்ணலும் புகுந்தார் அன்னவள் வீட்டில் அண்ணலும் புகுந்தார் அன்புடன் உடல் நலம் கேட்டார் அதிர்ச்சியினால் உள்ளம் சோர்ந்தாள் அண்ணலேயும் பெருமானே
அறியா